Hey guys, welcome back to our channel. So, in this video, Unit 10 Aptitude and Mental Ability. So, this is not only for TNPSC Group 2 exams portion. All TNPSC Group 1, Group 2, Group 4, Group 3, all level exams are same topics. Okay, Aptitude and Mental Ability la same topics. And the standard of questions maru. For example, group 4 na konjo easy a irukum. In case group 1 adhe topic la vandu namakku hard a irukum. So the standard of question da maarume thavara topics vandu same da. Okay, so in the topics la edhukku nam high preference kudukano, edhukku vandu low preference kudukano, edha first paakana ad eppadi padichomna nam easy a nam vandu or short time la inda unit 10 full a cover panna mudiyum apdigra or detailed explanation da na ungalku inda video la kudukka poren. So vaanga nam video ku la polam. So in the unit 10 aptitude and mental ability or a portion of the in the chapters in the previous videos cover panir kamate. Why? Because na already sonna mari in the aptitude and mental ability da vandu namakku great impact irukku. Eppadi general English and general Tamil vandu TNPSC group 2 or group 4 la vandu high impact irukku. Nama results nammaloada result la vandu adoda impact vandu adhigama irukku. Adhe maari da nama idhila score pandra marks oda results um vandu nammal romba impact pannum. So vandu idhila totally ipo group 2 la pathina 25 questions kekkranga. So in the 25 questions la maximum ah nama evlo answer panna mudiyumo avlo pannirrom. So appo da nammala vandu innu or greater result score panna mudiyum. So idhula first enna enna topics la irukku appdin pathina simplification, percentage, highest common factor, lowest common factor, ratio and proportion, simple interest, compound interest, area, volume, time and work. Adukapra logical reasoning appdin or part 4 la logical reasoning in the part 4 la vandu or thani topic kuduthirukanga. So idhula vandu puzzle, dice, visual reasoning, alphanumeric reasoning, adukapra number series idhula vandu irukku. So idhudha vandu nama TNPSC oda aptitude oda syllabus. So idhula first nama edhu edhukla vandu high importance kudukano appdin pathina this time and work. So first namak nalla therinjirukano time and work nalla therinjirukano adukapra percentage nalla therinjirukano then area and volume portion nalla therinjirukano adukapra ratio and proportions nalla therinjirukano then fifth vandu simple interest and compound interest vandu nalla therinjirukao. So first neenga vandu mental ability aptitude and mental ability ku la porappo inda first 5 irukla idha da vandu nama vandu nalla padichukom. And idha nama eppadi padikkala neenga kettinga appadina each day oru topic eduthukonga. Okay va, maximum of 2 days vechukonga, minimum 1 day or ungalku innu workout pannanum nariya workout pannanum thonuchna or 3 to 4 days eduthukonga. Okay, na nam already time and work ku or video potrukom nama YouTube channel la time and work ingra topic liye nama vandu video potrukom. Adhe mari da inda percentage topic ku nama video potrukom. Okay, so already time and work and percentage ku namakku video irukku. So idu rendathiyum nama vandu nama learn with varsh channel videos la pathinginale idu vandu or 20 minutes video irukku time and work and idu vandu basic and percentage la group 4 ku vandu group 4 oda questions model questions mariye vandu na cover pannirpen. Okay, group 4 ku vandu and or 10 minutes video paathale podu percentage la neenga enna question ketalum neenga attend pannidalam. In case of group 2 or group 1 ngrappo all this time and work percentage video paathittu I'll suggest you na enna suggest panvena vandu nama previous year questions irukla previous year questions ah vandu nalla paathukonga. Okay va, so idella mudichittu neenga enna paakanum appadina previous year questions எல்லாமே வந்து சால்வ் பண்ணணும். ஓகேவா, அதை வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். என்ன என்ன கொஸ்டின்ஸ் அதில் கேட்டாலும் நீங்கள் அதை வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த டைம் அண்ட் ஒர்க்கு பர்சன்டேஜ் முடிஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து ஏரியா அண்ட் வால்யூம். ஸோ இந்த ஏரியா அண்ட் வால்யூம் வந்து எதை பார்த்து படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சமச்சீர் 10th ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக் இருக்குல்ல. ஸோ 10th மேக்ஸை 10th மேக்ஸ் வந்து அதில் ஒரு சாப்டர் இருக்குது. அதில் வந்து ஏரியா அண்ட் வால்யூமை வந்து டீட்டெயில்டாக ஃபார்முலாஸோட கொடுத்துருப்பாங்க. அது என்ன சாப்டர் அப்படின்னா சாப்டர் 7. ஸோ 10th மேக்ஸ் புக்கில் சாப்டர் 7ல டீட்டெயில்டாக நமக்கு ஏரியா அண்ட் வால்யூமோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இந்த டாப்பிக்கில் கேட்டிருக்கிறத சால்வ் பண்ணிங்கனாலே உங்களால் இது மூணும் அட்டன் பண்ண முடியும்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மூணும் படிச்சுக்கோங்க ஒரு 1 வீக் டைமில். ஸோ 1 வீக் டைமில் அந்த ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ் படிச்சுட்டு நெக்ஸ்ட் கம் டு ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன்ஸ். ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் ஹார்டாக தான் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அகெயின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் ப்ளஸ் நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷனில் வந்து நெக்ஸ்ட் வீக் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டுருவோம். ஸோ அதையும் இதையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இட் இஸ் மோர் தென் எனஃப். அகெயின் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக் 5th நம்ம கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் வந்து என்னென்னா ஃபாஸ்ட் சிம்பிள் அண்ட் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு வரப்போ ஜஸ்ட் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இந்த பிரின்சிபல் ரேட்டு அப்புறம் டைம் இந்த மூணு ஃபேக்டர்ஸ் வச்சு பிரின்சிபல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் வரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக என்ன வரும் அப்படின்னா அமௌண்ட் கண்டுபிடிக்கிற சம். ஓகேவா, அமௌண்ட் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக் இதுதான் வந்து நம்மளோட குரூப் 2க்குலாம் வரும். ஸோ குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கு வரும். இன் கேஸ் ஆஃப் குரூப் 1க்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் குரூப் 1 அப்பியர் ஆகுறீங்க அப்படின்னா இதில் எல்லா அதாவது 6th to 10th புக்கில் இருக்காது, 6th to 9th இந்த சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எங்கெல்லாம் வருதோ அது எல்லாமே உங்களுக்கு எல்லா சம்ஸுமே வந்து பெட்டர் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் ஒரு தடவை போட்டு பார்த்துருங்க ஃப்ரீ டைமில் இருக்கிறப்போ. டெய்லி ஒரு ஒரு சாப்டர் சும்மா ரேண்டமாக ஒரே மெத்தட் சம்ஸாக தான் இருக்கும். ஸோ சும்மா ரேண்டமாக வந்து சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் திஸ் இந்த 5 டாபிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எந்த சைட் போகலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம். ஓகே, ஸோ ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 6th to 10th புக்ஸில் இருக்குது. ஓகேயா, அண்ட் ஹெச்சிஎஃப் வந்து நம்மளோட 10th புக்கில் 2nd சாப்டர்லேயும் எல்சிஎம் வந்து 3rd சாப்டர்லேயும் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் நல்லா சம்ஸ்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸையும் வந்து நல்லா சால்வ் பண்ணிவிட்டு இது இது நான் சொன்ன சாப்டர்ஸில் இருக்கிற சம்ஸையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் ஆப்டிடியூட்டில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தட் பி வெரி யூஸ்ஃபுல் டு யூ. ஓகேயா, நெக்ஸ்ட் கம்மிங் டு திஸ் லாஜிக்கல் ரீசனிங். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து லாஜிக்கல் ரீசனிங்ஸ்க்கு வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ என்னென்ன வீடியோஸ்லாம் நம்ம லாஜிக்கல் ரீசனிங்கில் போட்டிருக்கோம் அப்படின்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. ஓகே, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது, தென் பிளட் ரிலேஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இது ரெண்டும் நம்ம வீடியோ அண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வச்சு நல்லா பார்த்துக்கோங்க என்னென்ன சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அண்ட் பிளட் ரிலேஷன்ஸ். இதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா அல்ஜிப்ரால இருக்கும்ல நம்ம மெயினாக 10th ஸ்டாண்டர்ட் 3rd சாப்டர் அண்ட் 6th to 9th இருக்கிற சிம்பிளிஃபிகேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையும் பார்த்துக்கோங்க. தென் நம்பர் சீரீஸ். இந்த நம்பர் சீரீஸ் வந்து இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா, ஸோ இந்த நம்பர் சீரீஸ்க்கு வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக எப்படி கேட்பாங்கன்னா வாட் வில் பி த நெக்ஸ்ட்ன்னு கேட்பாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் 2 சிம்பிளாக ஒரு சம் சொல்கிறேன், 2, 4, 6 டேஷ் அண்ட் 8 அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாரி, டேஷ் அண்ட் 10 அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இமிடியட்லி வில் நோ தட் 8 இங்கே வந்து 8 தான் வரும். ஸோ ஒரு பேட்டர்ன் இந்த மாதிரி இது வந்து நமக்கு தெரியும், ரொம்ப சிம்பிள் சம் ஆட் ஈவன் நம்பர் பேட்டர்ன் அப்படின்னு. ஸோ இது மாதிரி சில பேட்டர்ன்ஸில் வந்து நமக்கு மல்டிபிள்ஸ் ஆஃப் 3 இல்லை மல்டிபிள்ஸ் ஆஃப் ஒரு நம்பர் அது மாதிரி ஒரு சர்டைன் நம்பர்ஸ் ஒரே டேபிளில் டிவிசிபிள் ஆகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி சில பேட்டர்ன்ஸ் கொடுத்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. தென் சம் ஆஃப் ஆட் நம்பர்ஸ், சம் ஆஃப் ஈவன் நம்பர்ஸ் அதுக்கெலாம் ஃபார்முலாஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சம் ஆஃப் அ நேச்சுரல் நம்பர் அப்படின்னா என் ஆஃப் என் பிளஸ் 1/2 இந்த ஃபார்முலாஸ்லாம் நம்ம வந்து ஸ்கூலிங்ஸில் படிச்சிருப்போம். ஸோ பட் இதெல்லாம் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணால் தான் இந்த நம்பர் சீரீஸ் இந்த இதெல்லாம் நம்ம வந்து நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இது எந்த சாப்டரில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா கரெக்டாக எதில் சொல்லுவேன்னா நம்ம 10th அகெயின் 10th புக்கில் 2nd சாப்டரில் இந்த ஃபார்முலாஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. சம் ஆஃப் ஸ்கொயர் நம்பர்ஸ் என்ன, சம் ஆஃப் கியூப் ரூட்ஸ் என்ன, இந்த மாதிரி எல்லா நம்பர்ஸும் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆல்சோ நம்மளோட நெக்ஸ்ட் வீக் வீடியோஸில் நான் ஆல்ரெடி வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸ் அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் போஸ்ட் பண்ணுற மாதிரி நம்பர் சீரீஸ்க்கும் ஒரு வீடியோ போடுவோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அண்ட் அனதர் திங் விச் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நம்பர் சீரீஸ் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு டிவிசிபிலிட்டி ரூல் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, எந்தெந்த நம்பர் எந்தெந்த டேபிளில் டிவிசிபிள் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பெருசில் இங்கே தேட வேணாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி டெஸ்ட் ஆஃப் டிவிசிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு
நம்பர்ஸ் ஃப்ரம் 2 to up to 11 போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, 2 to 11 ஓட டிவிசிபிலிட்டி ரூல் என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். அண்ட் வந்து 11 to 20 நம்ம கிட்ட இருக்கு. ஸோ தட் இஸ் ஆல்சோ நம்மளோட அப்கமிங் வீக்ஸில் வந்து போஸ்ட் ஆகும். ஸோ அதையும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோ. இந்த டெஸ்ட் ஆஃப் டிவிசிபிலிட்டி பார்த்துட்டு நம்பர் சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், பார்த்து வச்சுக்கோங்க, மேக் அ நோட் ஆஃப் இட். ஸோ இந்த இயர் 4 அந்த சைடு இருக்கிற ஒரு 5. ஸோ இந்த 9 டாபிக்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சாலே நம்மளால் குரூப் 4லையும் குரூப் 4ல எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க நம்ம குரூப் 4 ரிலேட்டட் வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ குரூப் 2ல வந்து 25 கொஸ்டின்ஸ் இதுலேருந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இது 25 நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ப்ரீவியஸ் இயர்லேருந்து மேபி நேம்ஸ் மாற்றிருப்பாங்க, கொஞ்சம் டேட்டாஸ் மாற்றிருப்பாங்க, பேட்டர்ன் சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த 25 கொஸ்டின்ஸில் நான் கொடுத்துருக்குற இந்த 9 டாபிக்ஸை ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துட்டிங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக 25ல 15 to 20 ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? ஸோ 15 to 20 வந்து இந்த 9 டாபிக்ஸ்லேருந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது இந்த 9 டாபிக்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு தரவாக மேக்ஸிமம் 15 days எடுக்கும். சரியா? உங்கள் கெப்பாசிட்டியை பொறுத்து, நீங்கள் போடுற எஃபர்ட்ஸை பொறுத்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 15 days எடுக்கும் இந்த டாபிக்ஸ் நீங்கள் தரவாக. ஸோ 15 days 15 to 20 கொஸ்டின்ஸை தேட முடியும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு கொஸ்டின்க்கு வந்து இட் கேரிஸ் ஃபர்ஸ்ட். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஈச் கொஸ்டின் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஈச் கொஸ்டின் கேரிஸ் 1.5 marks. 1 mark கிடையாது, 1.5 marks. ஸோ 1 mark இன் த சென்ஸ், 15 questions நம்ம ஆன்சர் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்து 15 marks தான் கிடைக்கும். பட் 1.5 marks இன் த சென்ஸ், நம்ம 15 questions ஆன்சர் பண்ணிட்டோன்னா நமக்கு 22.5 marks நம்ம வந்து இதில் தேர்த்திடலாம். சரியா? ஸோ நம்மளால் மேக்ஸிமம் 20 questions இந்த 9 chapter வச்சு 20 questions அட்டன் பண்ண முடியுது அப்படின்னா 30 marks நம்ம வந்து இதிலே தேர்த்திடலாம். இந்த 15 days நம்மளால் அப் டு 30 marks ஈஸியாக நம்மளால் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரெடி ஆக முடியும். ஓகேவா? ஸோ நான் கொடுத்த இந்த டாபிக்ஸை நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத வந்து 15 days முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், மோஸ்ட்லி முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் டீட்டெயிலாக ப்ரீவியஸ் இயர் மற்ற டாபிக்ஸ் எல்லாம் பார்த்து, ஸோ அவ்வளோதான். ஸோ ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி விச் இஸ் யூனிட் 10 இன் அவர் குரூப் 2, இதை பற்றி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளால் அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக் வீடியோ வேணும் ஆர் எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே? So we'll meet in the next video. Bye-bye.